படர் மெலிந்திரங்கள் என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளை பார்ப்போம். மறைப்பேன் மன் யானித்தோ நோயைத் தரைப்பவர் கூற்றுநீர் போல மிகும். இறைக்க இறைக்கப் பெருகும் ஊற்றுநீர் போல பிறர் அறியாமல் மறைத்த காதல் நோயும் பெருகும். கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார் குறைத்தலும் நாணுத் தரும். காதல் நோயை என்னால் மறைக்கவும் முடியவில்லை. இதற்குக் காரணமான காதலரிடம் நாணத்தால் உரைக்கவும் முடியவில்லை. காமமும் நாணும் உயிர்காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. பிரிவைத் தாங்க முடியாது உயிர் துடிக்கும் என் உடலானது ஒருபுறம் காதல் நோயும் மறுபுறம் அதனை வெளியிட முடியாத நாணமும் கொண்டு காவடி போல விளங்குகிறது. காமக் கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனை மன்னும் இல். காதல் கடல் போல சூழ்ந்து கொண்டு வருத்துகிறது. ஆனால் அதை நீந்திக் கடந்து செல்ல பாதுகாப்பான தோணிதான் இல்லை. துப்பின் எவனாவர் மன்கொல் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர். நட்பாக இருக்கும் போதே பிரிவுத் துயரை நமக்குத் தரக்கூடியவர் பகைமை தோன்றினால் எப்படிப்பட்டவராய் இருப்பாரோ? இன்பம் கடல்மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. காதல் இன்பம் கடல் போன்றது. காதலர் பிரிவு ஏற்படுத்தும் துன்பமோ கடலை விடப் பெரியது. காமக் கடும்புனல் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். நள்ளிரவிலும் என் துணையின்றி நான் மட்டுமே இருக்கிறேன். அதனால் காதலின்பக் கடும் வெள்ளத்தில் நீந்தி அதன் கரையைக் காண இயலாமல் கலங்குகிறேன். மன்னுயிரெல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்ல தில்லை துணை. இரவே உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் நீ உறங்கச் செய்துவிட்டு பாவம் இப்போது என்னைத் தவிர வேறு துணையில்லாமல் இருக்கிறாய். கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. இந்த இரவுகள் நீண்டு கொண்டே போவது போல் தோன்றும் கொடுமை இருக்கிறதே அது காதலரின் பிரிவால் ஏற்படும் கொடுமையை விட பெரிதாக உள்ளது. உள்ளம் போன்றுள் வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ வென்கண். காதலர் இருக்குமிடத்துக்கு என் நெஞ்சத்தைப் போல செல்ல முடியுமானால் என் கருவிழிகள் அவரைக் காண்பதற்கு கண்ணீர் வெள்ளத்தில் நீந்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது.